Assalamu alaikum. Welcome to Sahana's recipes. இந்த வீடியோவில் மசாலா ஓட்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் 4 to 5 டீஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் நறுக்கி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு மீடியம் சைஸ் ஆனியனில் ஆஃப் ஆனியன் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதும் இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஆனியன் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. நறுக்கி வச்சுருக்க டொமேட்டோவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆஃப் டொமேட்டோ எடுத்திருக்கேன். நான் 1 கப் ஓட்ஸுக்கு தகுந்த மாதிரியான குவான்டிட்டி வந்து எடுத்திருக்கேன். ஓட்ஸ் எவ்வளோ கப்ஸ் எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸோடைய குவான்டிட்டியும் வந்து வேரி ஆகும். தக்காளி நல்லாவே ஆயிலில் வதங்கணும். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸ் வந்து இந்த மசாலா பொருள்லாம் ஆயிலில் வந்து ஃப்ரை ஆனால் போதும். ஃபைனலாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஃபுல்லாகவே ஆயிலில் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது இதில் 1 கப் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் ஓட்ஸ்க்கு 1 கப் வாட்டர் ஆட் பண்ணால் போதும். ரொம்ப கெட்டியான பதத்தில் வேணும்னா 1 கப்புக்கு 1 கப் வாட்டர் ஆட் பண்ணால் போதும். கொஞ்சம் சூப் கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 2 கப் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போது இதில் ஓட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கப் ஓட்ஸ் வந்து இதில் எடுத்திருக்கேன். மசாலாவோட ஓட்ஸை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஓட்ஸ் வந்து 2 to 3 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். ஓட்ஸ் போட்டதுக்கப்புறமா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேருந்தே நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கிட்டிங்கன்னா எதுவுமே அடி பிடிக்காது. ஏன்னா ஓட்ஸ் போட்டதுக்கப்புறமா உடனே வந்து வாட்டர் இழுத்துரும். ஸோ சீக்கிரமாக கெட்டி ஆகிட்டு கீழே அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபைனலி
பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான மசாலா ஓட்ஸ் தயாராகிடுச்சு. சப்ஸ்கிரைப் டு சஹானாஸ் ரெசிபீஸ். அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.